அடுப்படி கைமணத்தில் ஆரோக்கியமாய் வாழ பார்லி கஞ்சி செஞ்சு சாப்பிட்றதுனால என்னென்ன பலன் தருங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு பிறகு அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது மெயினாக கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அருமருந்துன்னு சொல்லலாம். கிரியேட்டின் லெவலை கண்ட்ரோலில் வைக்கிறது பார்லி. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எடை குறைப்பு முயற்சியில் உள்ளவங்களுக்கு சிறந்த மருந்து. இது பீட்டா குளுக்கோன் அதிகமாக இருக்கிறதுனால இது சுகர் பேஷண்ட்டுக்கு சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உகந்த உணவு. ஃபீவர் கோல்டெல்லாம் வந்துச்சுன்னா இதை 3 நாளைக்கு கஞ்சி சாப்பிட்டோன்னா சீக்கிரமாக சரியாயிடும். இதுதான் பார்லி. இது மாதிரி இருக்கும். இதை நம்ம ஊற வச்சு வேக வச்சு செய்கிறதுனா ரொம்ப டைம் எடுக்கும். இதை நம்ம ஃபஸ்ட்டு வெறும் எண்ணெய் சட்டியில் இதை போட்டு வறுக்கணும். லேசாக வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அதோடைய இந்த ஜீரகம் 250 கிராம் பார்லி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. இதை ஃபஸ்ட்டு பார்லியை வெறும் எண்ணெய் சட்டியில் வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதுலேயே ஜீரகத்தையும் மிளகையும் போட்டு வறுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். இது ரவை பதத்துக்கு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம அப்பப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யறது? மருத்துவ குணம் எதுவுமே மாறாமல் இருக்கணும்னா நம்ம மண் சட்டியில் தான் செய்யணும். இப்போ பார்லியை வெறும் சட்டியில் வறுக்கணும். இதனுடைய ஜீரகம், மிளகு இது 3த்தையும் போட்டு லேசாக வாசனை வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வறுக்கணும். பார்லி கஞ்சி வைக்கணுன்னா நைட்டே தண்ணியில் ஊற போட்டுட்டு அடுத்த நாள் ரொம்ப நேரம் வேக வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம காலையில் ஊற வச்சுட்டு ஒரு 5 சவுண்டு குக்கர் வெயிட் போட்டு வேக வைக்கணும். அது மாதிரி கிடையாது. இது நம்ம பவுட்ரு பண்ணி நுணுக்கி வச்சிட்டோன்னா ஈஸி, எப்போ வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும் பவுட்ராக. இப்போ ஆற வச்ச அந்த பார்லி, ஜீரகம், மிளகை மிக்சியில் அரைச்சாச்சு. நல்லா வறுத்து அரைச்சிருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்குது. இந்த பதத்துக்கு அரைக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு அரைச்சோன்னா நல்லாயிருக்கும் கஞ்சி வைக்கிறதுக்கு. இப்போ கஞ்சி வைக்கிறதுக்கு டேபிள் ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அவங்கவுங்க தேவைக்கேற்ப எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் பவுட்ரு போட்டுக்க. இப்போ ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கரைச்சிக்கிட்டோன்னா அந்த தண்ணி கொதிக்கும்போது போட்டு கிண்டுனோன்னா கட்டி பிடிக்காது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி கொதித்த பிறகு அதில் போட்டு கிண்டணும். இப்போ பார்லி கஞ்சி வைக்கிறதுக்கு இப்போ 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அது தண்ணி கொதித்த பிறகு அந்த பார்லியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி அதுக்கு பிறகு இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி காய்ச்சணும். இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற அந்த பார்லியை அதில் போட்டோம். தண்ணி கொஞ்சமாக கழுவி ஊற்றிட்டு இது மாதிரி கிண்டினோன்னா கட்டி பிடிக்காது. இது மாதிரி சாரணி வச்சு கிண்டினோன்னாலும் பிடிக்காது. மண் சட்டிங்கிறதுனால அடியில் பிடிக்கும். அதனால் இது மாதிரி கிண்டிட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சோன்னா நல்லா கொதித்து அது வெந்துடும். ரவை பதத்தில் அரைச்சிருக்கிறதுனால நல்லா வெந்துருச்சு. ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே சீக்கிரம் வெந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பார்லி சூப்புக்கு இந்த ஸ்வீட் கார்ன் போட்டு வேக வச்சு இதை நான் தனியாக வேக வச்சிடுறேன். ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்வீட் கார்ன் போட்டு வேக வச்சு வெந்த பிறகு லாஸ்ட்டில் அந்த சூப்பில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க இஷ்டம்தான். இல்லை நீங்கள் பார்லி வேகும் போதே அந்த ஸ்வீட் கார்னையும் போட்டு வேக வச்சுக்கலாம். பார்லி கஞ்சி, பார்லி சூப் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. பார்லி கஞ்சிக்கு காரம் வேணும்னா கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கலாம். நல்லா சுட சுட குடித்தாதான் கோல்டுக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஸ்வீட் கார்னையும் இதில் போட்டுட்டு சாப்பிட்லாம், வேக வச்சும் சாப்பிட்லாம், நம்மளோட இஷ்டம்.
ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.